லாப பங்கீட்டு முறைமை ஊடாக 1,00,000க்கும் மேல் வருமானம் பெறும் தொழிலாளர்கள். ஊதிய பிரச்சனையை எதிர்கொண்டு வரும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு மாதாந்தம் ரூபாய் 1,50,000 வரையிலான வருமானத்தை பெறும் வகையிலான பொறிமுறையொன்றினை தலவாக்கலை பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு சொந்தமான பெனியாயவில் அமைந்துள்ள கிருவானகங்க தோட்ட நிர்வாகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. Zuzi, the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹேட்டன் மற்றும் வில்லபத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். தோட்ட தொழிலாளர்களுக்கு குறிப்பிட்ட தேயிலை தோட்ட நிலப்பரப்பை குத்தகை அடிப்படையில் வழங்கி லாப பங்கீட்டு முறைமையிலான இந்த ரெவென்யூ ஷேர் மாடல் முறையை கிருவானகங்க தொழிலாளர்கள் வரவேற்றுள்ளனர். எங்க பிள்ளைங்களுக்கும் இந்த இதில் வருமானம் போதும், நல்லா சந்தோஷமாகவும் இருக்கும். நாங்கள் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வருமானம் போதும். நாங்கள் நினச்ச நேரம் வருவோம், நினச்ச நேரம் போவோம். 1 கிலோவுக்கு 100 ரூபா கொடுக்குறாங்க. එංගලක පෝදුන්ද වර්මාන එංග තෝටමාර්කි පිටිං වැඩ කරනවට වඩා මේ බදු ක්‍රමය යටතේ ලොකු ආදායමක් ලබා ගන්නවා. ඒ ආදායමෙන් මගේ පවුල් ජීවිත නඩත්තුවට මාසික වියදමට ප්‍රමාණවත්ව තියෙනවා. ඉතින් ඒ මේකෙන් මේ ගොඩක් වටින දේවල් මම කරගන්න මගේ දරුවා ඉස්කෝලේට යවා ගන්න උගන්නන්න ඒ දේවල් මේ බදු ක්‍රමය යටතේ මේ ආදායමෙන් කරගන්න මට ලේසි පාසු මේ එකක් තියෙනවා. මගේ නම කේඥානවති. මම මේ බදුගම අග්‍රගමේ යටතේ මාසෙකට 1.40ක් විතර පඩිය ගත්ත ගිය මාසෙත්. ඉතින් මගේ ළමයිත් ඉගෙන උගන්වන්නෙත් මේකේ. இந்த லாப பங்கீட்டு முறைமையின் அடிப்படையில் குத்தகைக்கு குறிப்பிட்ட நிலப்பரப்பினை வழங்கும் தோட்ட நிர்வாகம் 1 கிலோ கொழுந்துக்கு 100 ரூபாய் வழங்குவதுடன் தோட்ட பராமரிப்பு செலவுகளையும் தாமே ஏற்று செய்கின்றமை குறிப்பிடத்தக்கது. එසේ මම තවදුරටත් කියන්න කැමති කිරුවානාග වතුවායේ 75ක් පමණ ඵලදාව අපි රෙවනිව් ෂෙයා කියන මොඩල් එක පාවිච්චි කරලා තමයි අපි දළු ලබා ගන්නේ. එම ක්‍රමය ඇත්ත වශයෙන්ම මට කියන්න කැමති ඉතාම සාර්ථක මට්ටමක අපි පවත්වාගෙන යනවා.